உங்கள் லேப்டாப்பு கம்ப்யூட்டர் ரொம்ப ஸ்லோவாக இருக்குங்களா? கவலையே வேணாங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக எஸ்எஸ்டி, ரேம் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்கள் லேப்டாப் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டராக இருந்தாலும் சரி, ரொம்ப பழைய லேப்டாப் சிஸ்டமாக இருந்தாலும் சரி, எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா, அதுக்கு என்ன சப்போர்ட் ஆகுதோ அந்த எஸ்எஸ்டி அப்கிரேட் பண்ணி, ரேம் அப்கிரேட் பண்ணி, சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு நியூ சிஸ்டம், நியூ லேப்டாப் வாங்கினா என்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்குமோ, அந்த பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் லேப்டாப், கம்ப்யூட்டர் வேறு ஏதாவது இஷ்யூஸ், டிஸ்பிளே டேமேஜ், பேட்டரி இல்லை சார்ஜர் எது வேணாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. லேப்டாப், கம்ப்யூட்டர் தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் A to Z நம்மக்கிட்ட இருக்குங்க. எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வேணாலும் சரி, எந்த விதமான சர்வீஸாக இருந்தாலும் சரி, மகி கம்ப்யூட்டர்ஸ் நம்ம ஷாப் விசிட் பண்ணுங்கள். தேங்க்யூ.